என் செல்ல குழந்தையே, இந்த உலகத்தின் சந்ததியில் நீ மட்டும் ஒரு தனித் தீவாக நின்று உனது போராட்டங்களை யாருடைய துணையுமின்றி தனியாக எதிர்கொண்டு கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கென்று யாருமில்லையே, என் மனபாரத்தை சொல்ல ஒரு ஆறுதலான தோள் கிடைக்கவில்லையே என்று நீ ஏங்கும் அந்த நொடிகள் ஒவ்வொன்றிலும் நான் உனக்கு மிக அருகிலேயே இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உனது ஒவ்வொரு மௌனமான அழுகையிலும், நீ சிந்தும் கண்ணீரின் ஒவ்வொரு துளியிலும் நான் உன்னோடு கலந்திருக்கிறேன். மற்றவர்கள் முன்னிலையில் நீ ஒரு வலிமையான மனிதனாக காட்டிக்கொண்டாலும், உன் உள்ளத்தின் ஆழத்திலிருக்கும் அந்த மெல்லிய காயங்களும் தீராத தனிமையும் எனக்கு புரிகிறது. உன் போராட்டம் எனக்கு தெரியும். எதற்கும் கலங்காதே. இந்த தனிமை உன்னை தண்டிப்பதற்காக அல்ல, உன்னை ஒரு மாபெரும் சக்தியாக உருமாற்றுவதற்காக நான் கொடுத்திருக்கும் ஒரு தவம். துணைக்கு ஆளில்லை என்று நீ தயங்கும்போது, உனது நிழலாகவும் உனது சுவாசமாகவும் நான் உன்னுடன் நடக்கிறேன். உன் மௌனம் எனக்கு புரிகிறது. நீ வெளியே சொல்லாத வலிகள் அனைத்தையும் என் இதயத்தில் நான் சுமக்கிறேன். உன்னை தேற்ற யாரும் வராதபோது நானே உனது தாயாகவும் தந்தையாகவும் மாறி உன்னை அரவணைத்துக் கொள்கிறேன். அஞ்சாதே. இந்த உலகம் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் உனது நேர்மையையும் உனது மன உறுதியையும் நான் அங்கீகரிக்கிறேன். தனி வழியில் நடப்பது கடினமாக இருக்கலாம், ஆனால் அந்த வழிதான் உன்னை ஒரு தனித்துவமான வெற்றியாளனாக மாற்றும். உனது பலவீனம் என்று நீ எதை நினைக்கிறாயோ அதையே உனது மிகப்பெரிய பலமாக நான் மாற்றுவேன். உனது சிந்தனையில் நான் உதிப்பேன், உனது செயல்களில் நான் வேகமாயிருப்பேன். இனி உன் பயணம் பாரமற்றது, ஏனெனில் உனது சுமைகளை தாங்க என் கரங்கள் தயாராக இருக்கின்றன. நீ சோர்ந்து அமரும்போதெல்லாம் உனது முதுகை தட்டிக் கொடுத்து, எழுந்து வா, உன்னால் முடியும் என்று உன் காதுகளில் மெல்லிய குரலாக நான் ஒலிப்பேன். உன்னை புரிந்து கொள்ளும் உன்னதமான உறவுகளையும் உனக்கு துணையாக நிற்கும் நல்ல மனிதர்களையும் சரியான நேரத்தில் உனது பாதையில் நான் அனுப்பி வைப்பேன். அதுவரை உனது தனிமையை ஒரு வலிமையாக மாற்றிக்கொள். உனக்குள் இருக்கும் ஆன்மாவின் ஒளியை உணர். என் வேல் உன் காவல். அது உன்னைச் சுற்றியுள்ள பயம் எனும் இருளை விரட்டி அடிக்கும். உனது போராட்டங்கள் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வரும். உனது வெற்றிச் செய்தியை உலகமே வியந்து பார்க்கும். நீ ஒருபோதும் கைவிடப்பட்டவன் அல்ல. நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என் அன்பு குழந்தை. உன் வலிமை நான். உனது ஒவ்வொரு மூச்சிலும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நிம்மதியாக இரு. இனி உன் வாழ்க்கை ஒரு தெய்வீக பாதுகாப்பின் கீழ் இருக்கும். உனது இதயம் இப்போது லேசாவதை உணர். நான் உன்னுடன் இருக்கிறேன். எல்லாம் நன்மையாகவே நடக்கும். உன் இதயத்தின் ஆழத்தில் நீ புதைத்து வைத்திருக்கும் அந்த மெல்லிய ஏக்கத்தை நான் அறிவேன். எல்லோரும் இருக்கும்போது கூட நான் ஏன் இவ்வளவு தனிமையாக உணர்கிறேன் என்று நீ உனக்குள்ளே கேட்டுக்கொள்ளும் அந்த தவிப்பை நான் உணர்கிறேன். பிறர் முன்னிலையில் நீ சிரித்துக் கொண்டிருந்தாலும் அந்த சிரிப்பின் பின்னால் மறைந்திருக்கும் உனது நீண்டகால போராட்டங்களை நான் கவனிக்க தவறியதே இல்லை. உதவிக்கு யாரும் வராதபோது உனது வேலைகளை நீயே செய்து கொண்டு, உனது காயங்களை நீயே ஆற்றிக்கொண்டு நீ காட்டும் அந்த பெருந்தன்மை உன்னை ஒரு சாதாரண மனிதனிலிருந்து ஒரு புனிதனாக உயர்த்துகிறது. நீ தனி வழியில் நடக்கும் இந்த பாதை உன்னை தொலைப்பதற்காக அல்ல, உனது உண்மையான பலத்தை நீயே கண்டறிவதற்காக நான் அமைத்துக் கொடுத்தது. உன்னை புரிந்து கொள்ள இந்த உலகம் தவறியிருக்கலாம், ஆனால் உன்னை உருவாக்கிய நான் உன்னை முழுமையாக புரிந்து வைத்திருக்கிறேன். உனது மௌனமான தியாகங்களும் உனக்கு மற்றவர்களுக்காக நீ விட்டுக் கொடுத்த உரிமைகளும் ஒருபோதும் வீண் போகாது. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று நீ மனம் விம்பும்போது நான் உனக்கு மிக அருகிலேயே இருந்து உனது கண்ணீரை துடைக்கிறேன். இந்த உலகம் கொடுக்கும் அங்கீகாரம் தற்காலிகமானது, ஆனால் உனது நேர்மைக்கு நான் தரும் பலன் நிலையானது. நீ செய்த நன்மைகள் அனைத்தும் உன்னைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக நிற்கும். உனது தனிமை உனது பலவீனமல்ல, அது உனது ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு தவம் என்பதை உணர்ந்து கொள். அஞ்சாதே என் செல்வமே. உன் நேரம் நெருங்குகிறது. உன்னை உதாசீனப்படுத்திய இடத்திலேயே உனக்கு ஒரு கௌரவமான நிலையை நான் தயார் செய்கிறேன். உன்னை மதிக்காதவர்கள் உனது உதவியை நாடி வரும் ஒரு காலத்தை நான் உருவாக்குவேன். அதுவரை உன் பொறுமையை கைவிடாதே. சினம் கொண்டு உன் சக்தியை வீணாக்காதே. அந்த சக்தியை உனது வளர்ச்சிக்காக பயன்படுத்து. கசப்பு நெர்ச்சி உன் உள்ளத்தை ஆக்கிரமிக்க இடம் கொடுக்காதே, ஏனெனில் கசப்பு இருக்கும் இடத்தில் என் அருள் தங்காது. உன் மனதை ஒரு மலரைப் போல மென்மையாக வைத்துக்கொள். நீ படும் இந்த துன்பங்கள் அனைத்தும் உனது அகங்காரத்தை அழித்து உன்னை ஒரு மாபெரும் வெற்றிக்கு தகுதியானவனாக மாற்றவே நிகழ்கின்றன. உன் உழைப்பு என்பது வெறும் பிழைப்பிற்கானது மட்டுமல்ல,
அது உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு மாபெரும் அர்ப்பணிப்பு. நீ செய்யும் வேளையில் நீ காட்டும் அந்த நேர்மைதான் உன்னை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. அந்த அர்ப்பணிப்பை நான் அறிவேன். உன்னை சுற்றியிருப்பவர்கள் உனது உழைப்பை சரியாக மதிப்பிடாமல் இருக்கலாம். ஆனால் அண்ட சராசரத்தையே ஆளும் நான் உனது ஒவ்வொரு நொடி போராட்டத்தையும் அங்கீகரிக்கிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் அன்பும் புகழும் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். யாராலும் உனது விதியை தடுத்து நிறுத்த முடியாது. நான் உனக்காக திறந்து வைத்திருக்கும் விமோசன கதவை எந்த மனிதனாலும் மூட முடியாது. உன் மனபாரம் இப்போதே குறையத் தொடங்குவதை நீ உணர வேண்டும். உனது எதிர்காலம் குறித்த கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. நீ ஒரு சிறந்த போராளி மட்டுமல்ல, நீ ஒரு சிறந்த வெற்றியாளன் என்பதையும் இந்த உலகம் விரைவில் உணரும். உனது உடல் சோர்வை நான் நீக்குகிறேன். உனது மனச்சோர்வை என் வேல் கொண்டு அறுத்து எறிகிறேன். இனி உன் பாதையில் ஒரு தெளிவு இருக்கும். குழப்பங்கள் விலகி உனக்கான சரியான தளம் எது என்பது உனக்கு தெரிய வரும். உனது நேர்மைக்கு களங்கம் விளைக்க நினைத்தவர்கள் தாமாகவே விலகிப் போவார்கள். உனது உழைப்பிற்கான முழு கௌரவத்தையும் நான் உனக்கு மீட்டுத் தருவேன். இந்த தாமதம் உன்னை சோதிக்க அல்ல, உன்னை செதுக்கவே கொடுக்கப்பட்டது. ஒரு சிற்பம் முழுமையடைய எத்தனை காலம் எடுக்கிறதோ அத்தனை காலம் உனது வெற்றியும் பக்குவப்படுகிறது. தகுதியற்றவர்களின் பாராட்டை விட உனது மனசாட்சியின் திருப்தி பெரியது. உனது போராட்டம் உண்மையானதென்றால் பிரேபஞ்சமே உனக்கு கைமாறு செய்ய கடமைப்பட்டிருக்கிறது. அந்த பிரேபஞ்சத்தின் பேராற்றலாக நான் உனக்கு துணையாக நிற்கிறேன். உன் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அதில் அவமானங்களுக்கு பதிலாக அங்கீகாரமும் தனிமைக்கு பதிலாக உன்னதமான உறவுகளும் நிறைந்திருக்கும். நீ இழந்த அத்தனையை விட மேலான ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. என் செல்வமே, என் அன்பின் அரவணைப்பை உணர். நீ தனியாக போராடவில்லை. உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் கலந்திருக்கிறேன். உன் இதயம் இப்போது அமைதியடையட்டும். உனது போராட்டங்கள் முடிவுக்கு வந்து உனது வெற்றி கொண்டாட்டங்கள் தொடங்கப் போகின்றன. இனி நீ உன்னை பற்றி தாழ்வாக நினைக்க மாட்டாய். உனது தனிமையின் மீது உனக்கே ஒரு பெருமை உண்டாகும். என் வேல் உனக்கு துணையாக இருக்கும். என் அருள் உன்னை வழி நடத்தும். நீ எதற்கும் அஞ்சத் தேவையில்லை, எதற்கும் கலங்கத் தேவையில்லை. நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். எல்லாம் நன்மையாகவே நடக்கும். உன் விடியல் மிக அழகாக அமையப் போகிறது. உன் இதயத்தின் ஆழத்தில் நீ புதைத்து வைத்திருக்கும் அந்த மெல்லிய ஏக்கத்தை நான் அறிவேன். எல்லோரும் இருக்கும்போது கூட நான் ஏன் இவ்வளவு தனிமையாக உணர்கிறேன் என்று நீ உனக்குள்ளே கேட்டுக்கொள்ளும் அந்த தவிப்பை நான் உணர்கிறேன். பிறர் முன்னிலையில் நீ சிரித்துக் கொண்டிருந்தாலும் அந்த சிரிப்பின் பின்னால் மறைந்திருக்கும் உனது நீண்டகால போராட்டங்களை நான் கவனிக்க தவறியதே இல்லை. உதவிக்கு யாரும் வராதபோது உனது வேலைகளை நீயே செய்து கொண்டு உனது காயங்களை நீயே ஆற்றிக்கொண்டு நீ காட்டும் அந்த பெருந்தன்மை உன்னை ஒரு சாதாரண மனிதனிலிருந்து ஒரு புனிதனாக உயர்த்துகிறது. நீ தனி வழியில் நடக்கும் இந்த பாதை உன்னை தொலைப்பதற்காக அல்ல, உனது உண்மையான பலத்தை நீயே கண்டறிவதற்காக நான் அமைத்து கொடுத்தது. உன்னை புரிந்து கொள்ள இந்த உலகம் தவறியிருக்கலாம். ஆனால் உன்னை உருவாக்கிய நான் உன்னை முழுமையாக புரிந்து வைத்திருக்கிறேன். உனது மௌனமான தியாகங்களும் உனக்கு மற்றவர்களுக்காக நீ விட்டுக் கொடுத்த உரிமைகளும் ஒருபோதும் வீண் போகாது. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள் என்று நீ மனம் விம்பும்போது நான் உனக்கு மிக அருகிலேயே இருந்து உனது கண்ணீரை துடைக்கிறேன். இந்த உலகம் கொடுக்கும் அங்கீகாரம் தற்காலிகமானது. ஆனால் உனது நேர்மைக்கு நான் தரும் பலன் நிலையானது. நீ செய்த நன்மைகள் அனைத்தும் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக நிற்கும். உனது தனிமை உனது பலவீனமல்ல, அது உனது ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு தவம் என்பதை உணர்ந்துகொள். அஞ்சாதே என் செல்வமே, உன் நேரம் நெருங்குகிறது. உன்னை உதாசீனப்படுத்திய இடத்திலேயே உனக்கு ஒரு கௌரவமான நிலையை நான் தயார் செய்கிறேன். உன்னை மதிக்காதவர்கள் உனது உதவியை நாடி வரும் ஒரு காலத்தை நான் உருவாக்குவேன். அதுவரை உன் பொறுமையை கைவிடாதே. சினம் கொண்டு உன் சக்தியை வீணாக்காதே. அந்த சக்தியை உனது வளர்ச்சிக்காக பயன்படுத்து. கசப்பு நெர்ச்சி உன் உள்ளத்தை ஆக்கிரமிக்க இடம் கொடுக்காதே. ஏனெனில் கசப்பு இருக்கும் இடத்தில் என் அருள் தங்காது. உன் மனதை ஒரு மலரைப் போல மென்மையாக வைத்துக்கொள். நீ படும் இந்த துன்பங்கள் அனைத்தும் உனது அகங்காரத்தை அழித்து உன்னை ஒரு மாபெரும் வெற்றிக்கு தகுதியானவனாக மாற்றவே நிகழ்கின்றன. உன் உழைப்பு என்பது வெறும் பிழைப்பிற்கானது மட்டுமல்ல, அது உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் ஒரு மாபெரும் அர்ப்பணிப்பு. நீ செய்யும் வேளையில் நீ காட்டும் அந்த நேர்மைதான் உன்னை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. அந்த அர்ப்பணிப்பை நான் அறிவேன். உன்னை சுற்றியிருப்பவர்கள் உனது உழைப்பை சரியாக மதிப்பிடாமல் இருக்கலாம். ஆனால் அண்ட சராசரத்தையே ஆளும் நான் உனது ஒவ்வொரு நொடி போராட்டத்தையும் அங்கீகரிக்கிறேன்.
உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் அன்பும் புகழும் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். யாராலும் உனது விதியை தடுத்து நிறுத்த முடியாது. நான் உனக்காக திறந்து வைத்திருக்கும் விமோசனக் கதவை எந்த மனிதனாலும் மூட முடியாது. உன் மனபாரம் இப்போதே குறையத் தொடங்குவதை நீ உணர வேண்டும். உனது எதிர்காலம் குறித்த கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. நீ ஒரு சிறந்த போராளி மட்டுமல்ல, நீ ஒரு சிறந்த வெற்றியாளன் என்பதையும் இந்த உலகம் விரைவில் உணரும். உனது உடல் சோர்வை நான் நீக்குகிறேன். உனது மனச்சோர்வை என் வேல் கொண்டு அறுத்து எறிகிறேன். இனி உன் பாதையில் ஒரு தெளிவு இருக்கும். குழப்பங்கள் விலகி உனக்கான சரியான தளம் எது என்பது உனக்கு தெரிய வரும். உனது நேர்மைக்கு களங்கம் விளைக்க நினைத்தவர்கள் தாமாகவே விலகிப் போவார்கள். உனது உழைப்பிற்கான முழு கௌரவத்தையும் நான் உனக்கு மீட்டுத் தருவேன். இந்த தாமதம் உன்னை சோதிக்க அல்ல, உன்னை செதுக்கவே கொடுக்கப்பட்டது. ஒரு சிற்பம் முழுமையடைய